இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மேனேஜ்மெண்ட் தான். மேனேஜ்மெண்ட்டில் இது வரைக்கும் வெறும் வாய்ஸ் மட்டும் தான் வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு சும்மா பெனில் எழுதி போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க, இல்லை டைரியில் நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து மேனேஜ்மெண்ட் தான். மேனேஜ்மெண்ட்டில் நேச்சர் ஆஃப் மேனேஜ்மெண்ட் இன்னொரு என்னென்னு சொல்லுவாங்கன்னா salient features ஆஃப் மேனேஜ்மெண்ட். இதில் வந்துட்டு நம்ம ஒரு 11 பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அந்த 11 பாயிண்ட்ஸ் என்னென்னா, it is a nature of management na என்னன்றதை பற்றி தான் அந்த 11 பாயிண்ட்ஸும். It is a universal activity, it is goal oriented, it is an intellectual activity, it is a process. Management is both a science and an art. Work as a strike and managerial action. It is a social process, it adapts an integrated approach, it is an ongoing activity, it is intangible, invisible, cannot be seen but felt. Management is a profession, it is a factor of production. இதாங்க இது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் அண்ட் இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸு. இது வந்துட்டு உங்களுக்கு இன்டர்வியூ இதுலேயும் இது பண்ணலாம். நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க, இந்த ஒரு எக்ஸாம் வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு MBA கூட நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அந்தளவுக்கான ஒரு நோட்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும்னா நீங்கள் வந்து இதில் இந்த மேனேஜ்மெண்ட்டை இது பண்ணி போனீங்கனால ஒரு MBAவில் ஓரளவுக்கு உங்களால் மேனேஜ் பண்ணி உங்களால் எக்ஸாம் எழுதிட்டு வர முடியும். அந்த மாதிரியான நோட்ஸ் தான் நம்ம தர்றது எல்லாமே. அதனால் கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் வேணுங்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய இருக்குது.